இந்த பாடலில் தலைவி தனது தலைவனுடன் பிரிந்து சென்ற பிறகு அவளுக்காக ஏங்கும் செவிலித்தாயின் மனவேதனையை வண்ணப்புற கந்தரத்தனார் பாலைதீன் திணையில் மிக உருக்கமாக பதிவு செய்துள்ளார். அன்பும் பிரிவும் கலந்த இந்த அழகிய பாடலின் பின்னணியை நாம் விரிவாக காணப்போகிறோம். இந்த வீடியோவில் பாடலின் சுருக்கமான அறிமுகம், அதன் மூல வரிகள், தெளிவான தமிழ் விளக்கம் மற்றும் ஆங்கில மொழிபெயர்ப்பு ஆகியவற்றை தொகுத்து வழங்கியுள்ளேன். சங்க இலக்கியத்தின் ஆழமான உணர்வுகளை கொண்ட இந்த பயணத்தில் என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். கிளியும் பந்தும் கலங்கும் வெய்யோள் அழியும் அன்பும் சாயலும் இயல்பும் முன்னாள் போலால் இரியர் என் உயிர் என கொடுந்தொடை குழவியொடு வயின் மரத்து யாத்த கடுங்கண் கரவையின் சிறுபுறம் நோக்கி குறுக வந்து குவவு நுதல் நீவி மெல்லெனத் தளி ஈனேனாக என் மகள் நன்னர் ஆகத்து இடைமுலை வியர்ப்ப பல்கால் முயங்கினள் அன்னே. அன்னோ விரல் மிகு நெடுந்தகை பல பாராட்டி 10 வரன் நிழல் அசை ஈவான் புலந்து வருந்திய மடமான் அசா இனம் திரங்கு மரல் சுவைக்கும் காடு உடன் கழிதல் அறியின் தந்தை அல்கு பதம் மிகுத்த கடியுடை வியன் நகர் செல்வுளிச் செல்வுளி மெய்நிழல் போல 15 கோதை ஆயமொடு ஓரை தளி இத்து தோடு அமை அரிச் சிலம்பு ஒலிப்ப அவள் ஆடுவலி ஆடுவலி அகலேன் மன்னே. அகநானூறு பாலைத்திணை. அகநானூறு 49 வண்ணப்புற கந்தரத்தனார் பாலைத்திணை மகட்போக்கிய செவிலித்தாய் சொன்னது பொருள். தன் மகள் காதலனுடன் சென்ற பிறகு அவளது செவிலித்தாய் வருத்தத்துடன் பேசுகிறார். முன்பெல்லாம் என் மகள் கிளி பந்துடன் விளையாடி மகிழ்வாள், என்னிடம் மிகுந்த அன்பாக இருப்பாள். ஒரு பசு தன் கன்றை ஏங்குவது போல நானும் அவளை அணைத்து கொள்வேன். அவள் நெற்றியை தடவி அவளை கட்டிப்பிடித்து கொஞ்சிய அந்த நாட்கள் இனிமையாக இருந்தன. ஆனால் இப்போது அவள் மாறிவிட்டாள். அவளது காதலன் அவளை அழைத்துச் சென்ற இடம் மழையே இல்லாத ஒரு வறண்ட காடு. அங்கு மான்கள் கூட உணவில்லாமல் கஷ்டப்பட்டு வாண்டரிங் அலைகின்றன. அவளுக்கு இப்படி நடக்கும் என்று எனக்கு தெரிந்திருந்தால் அவள் தந்தையின் பெரிய வீட்டில் இருக்கும்போதே அவளை விட்டு பிரியாமல் இருந்திருப்பேன். அவளுடன் சேர்ந்து விளையாடி இருப்பேன். அவளது சிலம்பு சத்தம் கேட்டு அவளோடு நிழல் போல எப்போதும் இணைந்திருப்பேன். அகநானூறு பாலைத்திணை. அகநானூறு 49 வண்ணப்புற கந்தரத்தனார் பாலைத்திணை மகட்போக்கிய செவிலித்தாய் சொன்னது இங்கிலீஷ் மீனிங். A heart broken foster in her daughter, who once loved simple joys but has now grown distant. She recalls the intimacy of their past, picturing herself like a longing calf, tenderly embracing her daughter's forehead until they both perspired from the warmth of their bond. Now she grieves, knowing her daughter has followed a noble hero into a harsh, rainless wasteland, a place where weary deer wander through withered forests. Had she known this fate, she would have clung to her daughter like a shadow within her father's wealthy manor, forever accompanying her through playful games and the melodic chime of anklets, never letting her slip away. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை உறுதி செய்யுங்கள். மேலும் நன்கொடை அளிக்க விரும்பினால் விளக்கப் பகுதியில் உள்ள இணைப்பை பயன்படுத்தவும்.